ஒரு கப்பல் துறைமுகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பைலட் தேவைப்படும். பைலட் தேவைப்படும் போது அந்த பைலட்டை கூப்பிட்றதுக்குனே ஒரு சவுண்ட் சிக்னல் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சவுண்ட் சிக்னல் என்ன அப்படின்னு பாருங்கள். அன்றாட வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றுனா அது மருத்துவ செலவு மட்டும் தான். மருத்துவ செலவு நம்ம கட்டுப்பாடுகள் வைக்கணும் அப்படின்னா அது ஒரே வழி ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி மட்டும் தான். ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்க சரியான ஒரு நிறுவனம் அப்படின்னா ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் தான். உங்களுக்கு ஒரு பாலிசி வாங்கினாலும் சரி, அதை பற்றி டீட்டெயில் தெரியணும்னாலும் சரி, கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதுக்கான விவரம் கிடைக்கும். தேங்க்யூ. 2 லாங் பிளாஸ்ட், ஒரு ஷார்ட் பிளாஸ்ட். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு பைலட் தேவைப்படுது, உடனே வாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். தேங்க்யூ.